Hi guys, this is Prem Kumar signing in for PREM'S Travel Wings. இப்போ நம்ம இங்கே இருக்கிறது வந்து சிவகாசியில் இருக்கோங்க. சிவகாசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலர் ஆர்ட் பிரிண்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரர்ஸ் ஆஃப் தி டைரிஸ் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நிறையா இவங்க வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மோர் தென் டிகேட்ஸ் இந்த பர்டிகுலர் பிஸ்னஸில் இங்கே இருக்காங்க. அவங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம உள்ளே போய் அதோடைய ப்ராசஸிங் ப்ளஸ் அவங்களுடைய ப்ரொமோஷன் இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ஹாய் கைஸ், இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓரியன்ட் கலர் ஆர்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் சிவகாசியில் இருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெயின் மேனுஃபேக்சரிங்கே பார்த்தீங்கன்னா டைரிஸ். ஒன் ஆஃப் தி லீடிங் மேனுஃபேக்சரர்ஸ் ஆஃப் டைரிஸ் இன் சிவகாசி. ஓரியன்ட் கலர் ஆர்ட் பிரிண்டர்ஸ் பிரைவேட் லிமிடெடைய ஜெனரல் மேனேஜர் மிஸ்டர் சந்திரமுரளி வந்து நான் இப்போ என்ட்ரி பண்ணுறேன். ஹலோ சார். ஹலோ. ப்ரைவேட் லிமிடெட் வந்து இது நாங்கள் கம்பெனி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1950 ஸ்டார்ட் பண்ணது. இது அந்நேரம் பார்ட்னர்ஷிப் கம்பெனியாக தான் ஆரம்பித்தோம். இப்போ ப்ரைவேட் லிமிடெடாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம் கம்பெனி. இதில் நாங்கள் மெயினாக பண்ணுறது புக்ஸு, அதுதான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். எங்கள் டர்ன் ஓவரில் 90% நாங்கள் பண்ணுறது புக்ஸு தான். ஸோ யூ கேன் டெல் அஸ் யூஆர் ஸ்பெஷலிஸ்ட் இன் புக்ஸ்ன்னு. எனிதிங் யூ கேன் பைண்ட் அண்ட் இது என்ன புக்ஸ்னாலும் யூ கேன் ஃப்ரம் ஹார்ட் புக்கு, சாஃப்ட் கவர், ஸ்பைரல் புக்ஸ் எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். எக்ஸ்போர்ட்ஸ் நாங்கள் பண்ணுறது சில்ட்ரனுக்கு தான் நிறையா எய்ம் பண்ணி ப்ராடக்ட்ஸ் நாங்கள் பண்ணுறோம். இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் சார் மெயினாக நாங்கள் பண்ணுறது கலரிங் புக்ஸ் பண்ணுறோம். இது போக அந்த பாப்அப் புக்ஸ்ன்னு பண்ணுறோம். நாங்கள் சில்ட்ரனுக்கு அந்த ஸ்டோரி புக்ஸ் இந்த மாதிரி நிறையா பண்ணுறோம். ஸ்பெஷாலிட்டி கலரிங் புக்கு 2-3 இது மேஜிக் பெயிண்டிங்ன்ற புக்கு பண்ணுறோம். ஓகே சார். பிளேயிங் கார்ட்ஸ் பண்ணுறோம். இது போக பசில்ஸ் நிறையா பண்ணுறோம். கிட்ஸுக்கு ஃப்ரம் தி ஏஜ் ஆஃப் 3 to 7, 8 வரைக்கும் நாங்கள் பசில்ஸ் நிறையா பண்ணுறோம். வெரைட்டிஸ்ன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா how many titles என்ன அப்படி பண்ணுறோம் கேட்டால் it will be more than 200+ varieties we are doing. I think more than decades you are involved in this business. 1950 பண்ணுறோம். பட் ஆனால் நாங்கள் இந்த புக்ஸ் இது பண்ண ஆரம்பித்தது ப்ராப்ளி இன்னும் ஒரு 40-30 இயர்ஸ்க்குள்ளே தான். I see. பட் நீங்கள் வந்து பேசிக்காக ஸ்டார்ட்ஸ் வித் யுவர் டைரிஸ் அண்ட் கேலண்டர்ஸ், நோட் புக்ஸ் பண்ணுறோம். ஸ்கூல்ஸ், காலேஜஸ் இந்த மாதிரி இதுக்கு நோட் புக்ஸும் பண்ணுறோம். நாங்கள் சீசனல் பிஸ்னஸ் மாதிரி அதெல்லாம் வந்து அந்தந்த சீசனுக்கு பண்ணுவோம். எந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் சார் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்? யூரோப்பியன் கண்ட்ரீஸ் தான் நிறையா நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இப்போதைக்கு. வி டூ அ லாட் ஆஃப் எக்ஸ்போர்ட் ஆஸ்திரேலியா அண்ட் நியூசிலாண்ட் ஆல்சோ. பட் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு தான் மெஜாரிட்டி நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். தட் இஸ் ஸ்பெயின், யூகே, அது போக அந்த யூரோப்பியன் நேஷன்ஸ் இது எல்லா இதுவும் பண்ணுறோம். ஓகே சார். இங்கே பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் டைரிஸ்லாம் இங்கே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸை பற்றி வந்து நம்ம சந்திரமொழி சார் வந்து நமக்கு ப்ரீஃப் பண்ணுவார். இங்கே நாங்கள் பண்ணுற டைரிஸ் வெரைட்டிஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கோங்க. மெயினாக வந்து ஹார்ட் கேஸ் டைரிஸ், இதெல்லாம் வந்து ஹார்ட் கேஸ் டைரிஸ். இந்த மாதிரி தடி போர்டில் பண்ணியிருக்கிறது, தீஸ் ஆர் கால் ஹார்ட் கேஸ். சாஃப்ட் கேஸ் டைரிஸும் பண்ணுறோம் நாங்கள். இந்த மாதிரி சாஃப்ட் கவர் டைரிஸ், இதெல்லாம் ஸ்பைரல் டைரிஸு, இதெல்லாம் வந்து ஸ்பைரல் பைண்டிங்னுவாங்க. ஸோ இதுதான் மெயினாக டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பைண்ட்ரி நாங்கள் மிஷின் வச்சுருக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா இது இம்போர்ட்டட் கவர்ஸு, இந்த மாதிரி பிசிபின்மோ இந்த மாதிரி டைரிஸ் வச்சுருக்கோம். ஆர்ட் கவர் டைரிஸு, இதெல்லாம் வந்து பேப்பர் எனி இமேஜஸ் இப்போ கம்பெனி வந்து அவங்களோட கஸ்டமைஸ்டு டிசைன் வச்சு கேட்பாங்க. அந்த மாதிரி இதுன்னா அந்த ஆர்ட் கவர் டைரிஸில் கவர் நாங்கள் இது பண்ணிடுவோம். இந்த ஸ்பேஸ் நாங்கள் எல்லா டைரியிலையும் கொடுத்துருக்கிறது வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக. இது பார்த்திங்கன்னா எல்லா டைரியிலையும் நாங்கள் ஸ்பேஸ் கொடுத்துருப்போம். ஸோ மெயினாக ப்ரொமோஷனல் ப்ராடக்ட்டுன்றதுனால கம்பெனிஸ் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கண்டிப்பாக தேவை இதில். ஸோ டைரிஸ் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நாங்கள் நிறையா பண்ணுறோம். கிட்ஸுக்கு நாங்கள் பண்ணுற ஐட்டம்ஸில் வந்து இங்கே ஒரு 20% நாங்கள் டிஸ்பிளேயில் வச்சுருக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா பசில்ஸு, some 25 pieces 35 pieces இந்த மாதிரி பசில்ஸ் பண்ணுறோம்.
ஊப்ளி ஐஸ்ன்ட்டு இந்த மாதிரி ஃபனி ஃபேஸஸ் கலரிங் புக்ஸு இது எல்லாமே கலரிங் புக்ஸ் தான் நாங்கள் பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி இங்கை வச்சு நாங்கள் ப்ரிண்ட் பண்ணுறோம், மேஜிக் பெயிண்டிங்ன்ட்டு. யூ ஜஸ்ட் ஹேவ் டு யூஸ் யுவர் ப்ரஷ் அண்ட் கலர் வாட்டர் வச்சு இது பண்ணாலே கலர் ஆட்டோமேட்டிக்காக வரும். இது போக க்ரேயான்ஸோட புக்ஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி வித் க்ரேயான்ஸ் கலரிங் புக்ஸ் நாங்கள் பண்ணுறோம். இதில் கிட்ஸுக்கு ஜெயண்ட் போஸ்டர் கலரிங்கும் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30x40 இன்ச்சஸ்க்கு பெரிய பேப்பரு. ஸோ கிட்ஸ் வந்து இதை பெயிண்ட் பண்ணி ஃப்ரேம் பண்ணுற மாதிரி. இது போக அடல்ட் கலரிங் பண்ணுறோம் நாங்கள். அடல்ட்க்கு இந்த மாதிரி கலரிங், இந்த மாதிரி அடல்ட் கலரிங் புக்ஸ் பண்ணுறோம் நாங்கள். இதுவரையும் ஓரியன்ட்டுடைய என்னென்ன ப்ராடக்ட்ஸுங்கிறத வந்து மேனேஜிங் டைரக்டர் ரொம்ப கிளியராக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ப்ராசஸிங் யூனிட்டு. இந்த ப்ராசஸிங் யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ப்ராசஸிங் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மிஷின்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே இம்போர்ட்டட் மிஷின்ஸில் தான் அவங்க பண்ணுறாங்க. நார்மலி ஜெர்மன் மிஷின்ஸ் எல்லாம் வந்து ஜாப்பனீஸ் மிஷின் இந்த மாதிரிலாம் மிஷினில் பண்ணிகிட்ருக்காங்க. இதை பற்றின விவரத்தை வந்து நம்ம வந்து அவங்க மேனேஜர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இப்போ என்ன ப்ராசஸ் நடக்குதுங்க? டைரிக்கு போர்டு கட் பண்ணுற மிஷினு. நம்ம டிஃப்ரெண்ட் சைஸு டைரி இருக்கும். நம்ம இதை சைஸ் கனெக்ட் பண்ணி இதில் கணிச்சு கொடுப்போம். கட் பீஸாக முதல் கட் பீஸ் ஃபுல் பீஸாக இருக்கும், நம்ம கட் பண்ணி கொடுப்போம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யூனிகார்ன் டைரி ப்ராசஸ். டைரி ப்ராசஸில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் பார்த்தோம். அந்த கட்டிங்கை பூரா இப்போ ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யூ கேன் see that you can see the stacked portion. இந்த பர்டிகுலர் ஆப்ரேஷனுக்கு அடுத்த ஆப்ரேஷனுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். போர்ட் கட்டிங் மிஷின் பார்த்தோங்க. அந்த போர்ட் கட்டிங் மிஷினுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது தான் வந்து இது வந்து கேஸ் மேக்கிங் மிஷின். கேஸ் மேக்கிங் மிஷின்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா பாருங்கள், அந்த டைரியுடைய இந்த கவர் தான், இதான் கேஸ் மேக்கிங். இதை பற்றின டீட்டெயில்ஸை வந்து இன்னும் டெப்த்தாக வந்து சார்கிட்ட கேட்போம். சார் இதை பற்றி கொஞ்சம் நான் டெப்த்தாக ஹார்ட் கவர் சாஃப்ட் கவர் நிறைய பண்ணுறோம். இது வந்து ஹார்ட் கவர் சொல்லுவாங்க. இதில் லேமினேஷனை தெர்மல் இருக்குது. தெர்மல் லேமினேஷன் முடிஞ்சு இங்கே வரும். இதை நம்ம கவராக ரெடி பண்ணுறோம், டைரிக்குரிய கவராக ரெடி பண்ணிட்டுருக்கோம். இதில் வெல்வெட் ஃபினிஷிங் வந்துருக்கு. இதில் அது மாதிரி யூவி கோட்டிங் இருக்குது. கவரில் டிஃப்ரெண்ட் கவர் நம்ம நிறைய பண்ணுறோம். இதை இந்த மிஷினில் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ பிரிண்டிங் முடிஞ்சோடனே ஸ்ட்ரெயிட்டாக வந்து இங்கே தாங்க வருது, இந்த யூனிட் தான் வருது. இந்த யூனிட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபோல்டிங் யூனிட்டு. இங்கே எப்படி ஃபோல்டிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். சார் இது எப்படி சார் ஃபோல்டிங் பண்ணுறாங்க? பிரிண்டிங்லேருந்து நம்ம ஃபுல் சீட்டாக வரும். நம்ம இதில் 4 ஃபோல்டு 3 ஃபோல்டு கணக்கு பண்ணி இதில் சைஸ் கணக்கு பண்ணி மடிக்கணும். ஓகே. 1 டேக்கு 1 லேக் ஷீட்டு ஃபோல்டிங் ஆகிட்டுருக்கு. 1 டே 1 லேக் ஷீட் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க. ஓகே, ஃபைன் சார். ஓகே. இந்த ஆக்சுவலாக இந்த இடத்துல கொடுத்துருக்குற அந்த இந்த நம்பர் டெனோஷன் இருக்குது பாருங்கள், இது என்ன டெனோட் பண்ணுதுங்க? ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் ஃபார்ம் நம்பர் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் 12 ஃபார்ம்ஸும் நம்ம சேர்த்து கேதர் பண்ணோம். ஸோ தட் நான் கேதர் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேதரிங் மிஷின் சொல்கிறாங்க. இது வந்து கேதரிங் மிஷின் தான். நம்ம கம்ப்ளீட்டாக வந்து இருக்கிற ப்ராசஸ் மெட்டீரியல் எல்லாத்தையும் வந்து மொத்தமாக வச்சு கேதர் பண்ணி அடுத்த ப்ராசஸ்க்கு அனுப்பிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஸ்டேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 20 ஸ்டேஷன்ஸ் இருக்குங்க. இதில் இட்ஸ் ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதில் கேதரிங் ப்ராசஸ் பார்த்தோங்க. கேதரிங் ப்ராசஸ்க்கு அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்விங் ப்ராசஸ் பார்க்க போகிறோம். இந்த மிஷினை பற்றி இதை பற்றின ப்ராசஸை பற்றி சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சார் இந்த ப்ராசஸ் பற்றி கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்பிளைன் கேதர் பண்ணி புக்லாக் எத்தனை ஃபார்ம் சீக்வன்ஸ் வச்சு கேதர் பண்ணி 12 ஃபார்ம்ஸ்னால் 12 ஃபார்ம் கேதர் பண்ணி வந்துடும். அதை வந்து நம்ம ஸ்விங் மிஷினில் ப்ராசஸ் பண்ணுறோம்.
இப்போ நம்ம கேஸ் ரெடியானதை பார்த்துட்டு இருந்தோங்க. இப்போ வந்து அந்த பக்கம் பார்க்கும்போது இன்னர் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த இன்னரும் கேஸும் சேர்த்து இப்போ ஃபைனல் பைண்டிங்க்கு நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் ஹோல் ப்ரொடக்ஷன் ஷாப்பு. பிரம்மாண்டமான இந்த ஒரு ப்ரொடக்ஷன் ஷாப்பு வித் மிஷினரிஸ் ஆஃப் இம்போர்ட்டட் ஃப்ரம் ஜெர்மன் மிஷின்ஸை நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜெர்மன் மிஷின் ஹைலி சர்டிஃபைடு கம்பெனி இந்த கம்பெனிங்க. இந்த ஃபேக்ட்ரி பொறுத்தவரை பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்லி ஆட்டோமேஷனுங்க. இந்த ஆட்டோமேஷனால் பார்த்திங்கன்னா இது ஒரு ஒர்க் ஸ்கில்டு பீப்புள் இன்வால்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி ஆக்சுவலாக. ஸோ இது பார்த்திங்கன்னா எல்லாமே மிஷின் மேடாகவே பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இது இப்போ எப்போ யூஸ் ஆகுதுன்னா இந்த கோவிட் பொசிஷனில் வந்து வெரி லெஸ் ஸ்கில்டு பீப்புள் ஆர் ரெக்வயர்டு. அதனால் இவங்களுக்கு வந்து ப்ராசஸ் வந்து கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. தெர் இஸ் வித்தவுட் எனி ஃப்ளா கரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் முக்கியமான ஹைலைட்டுங்க இதில். இதை பற்றி இப்போ இன்னொரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ வந்து ஃபைனல் பைண்டிங் வந்துவிட்டோம். ஃபைனல் பைண்டிங்கை பற்றி என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸ்விங்கிலேருந்து வர புக் பிளாகை இங்கே தான் ஃபீட் பண்ணுறோம். இது மிஷினோட பேர் கேஸ் இன்னிங் மிஷின். எல்லா புக் பிளாக்கு இந்த இடத்துல இருந்தால் இங்கேருந்து தான் ஃபீட் ஆகுது. இங்கேருந்து ஃபீட் ஆகி அங்கே இன்னிங் மிஷினில் இதுக்குரிய இந்த இடம் ஃபுல்லாகவே ரவுண்டிங் ஜாப்னா எல்லாம் ரவுண்ட் பண்ணோம். இந்த ஜாப் வந்து ரவுண்ட் பண்ணி கொடுக்கும். இந்த யூனிட்டில் இதுக்குரிய நம்ம கிளாத் ஓட்டுறது, டேக்கிங்கு இதெல்லாமே இந்த இடத்துல பண்ணுறாங்க. இங்கேருந்து ஃபீட் ஆகி அடுத்து கவர் ஃபீடிங் போகுது. கிளாத்து, ரிப்பன் பேஸ்டிங், பேக் லைனிங், இங்கே கவர் ஃபீடிங். நம்ம கேஸ் மேக்கிங்கில் பார்த்தோம்ல அந்த இதிலேருந்து இது கவர் ஃபீட் ஆகும். இந்த செக்ஷன் இந்த இடத்துல பேஸ்டிங் ஆகுது. புக்கு பேஸ்டிங் ஆகி வருது. இந்த ஏரியா எல்லாமே பேஸ்டிங். அடுத்து ஃபார்மிங் செக்ஷன். இதெல்லாம் ஃபார்மிங் ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணும். ஒவ்வொரு டைரிக்கும் நம்ம ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணும். அதுக்குரிய ப்ரெஸ்ஸிங் யூனிட் இதெல்லாம் ப்ரெஸ்ஸிங் ஆகி இந்த 8 கிளாம்ப் இருக்கும். இதில் ப்ரெஸ்ஸிங் ஆகி வெளியே வரும். இந்த மாதிரி நல்லா ஃபினிஷிங் ஆகி வரணும். இதில் இதுக்குரிய ஃபார்மிங் யூனிட்டுமாங்க இதெல்லாம் கொடுக்கணும். இந்த மிஷினில் ஆட்டோமேட்டிக் மிஷினால் ஃபுல்லாக எஃபெக்டாக வரும். ஒன் டேக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு 20,000 டைரி பண்ணுறோம். நம்ம ஃபுல் ஃபினிஷிங் இதில் தான் பண்ணோம். எல்லாமே மேனுவல் எதுவும் கிடையாது. இதில் ஃபுல்லாகவே ஆட்டோமேட்டிக் தான். ஃபைனல் ப்ராடக்ட்டுங்க. இப்போ இதுவரையும் பார்த்த ப்ராசஸ் எல்லாமே வி கம் டு எண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சிரிங் கிராஃப்டிங்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா என்னென்னா நம்ம டைரி வந்து கம்ப்ளீட்டாக முடித்த பிறகு அதை வந்து அவங்க வந்து பேக் பண்ணுறாங்க. எப்படி பேக் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மிஷின் தான் ஸ்க்ரீன் கிராஃப்டிங் மிஷின். அந்த கிராஃப்டிங் மிஷின் வச்சு கிராஃப்ட் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து பாக்ஸ் செக்ஷன் டிஸ்பேச் செக்ஷன் போகுது. அங்கே பாக்ஸிங் போயிட்டு அங்கேருந்து வரதா டேக்கிங் ஃபார் டிஸ்பேச். திஸ் அ ஃபைனல் ப்ராசஸ். ஓரியன்ட் கலர் ஆர்ட் பிரிண்டர்ஸ் லிமிட்டட்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவங்களுடைய இந்த எக்ஸலண்ட் செட்டப் ஆஃப் தி மிஷினரிஸ், இந்த ஃபேக்ட்ரி, அப்புறம் ப்ரொடக்ஷன், அது ஆட்டோமேஷன், இதில் இருக்கிற டிஃப்ரெண்ட் த மெக்கானிக்கல் ஓரியன்ட் மிஷினரிஸ் விச் ஹஸ் பீன் இம்போர்ட்டட் ஃப்ரம் ஜெர்மன், இதெல்லாம் நம்ம வந்து இதுவரையும் பார்த்தோம். ஸோ அவங்க பண்ணுற ப்ராடக்ட்டே ஒரு குவாலிஃபைடு ப்ராடக்டாக இருக்குது. அதோடைய குவாலிட்டிக்கு அதோடைய ஸ்டாண்டர்ட் அவங்க ரீச் பண்ணியிருக்காங்க. தே ஹவ் காட் சம் ஸ்டாண்டர்ட் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபார் மேனுஃபேக்சரிங் ஆஃப் திஸ் பர்டிகுலர் டைரிஸ். ஸோ இந்த பர்டிகுலர் இதை வந்து உங்களுக்காக நான் வந்து சிவகாசியில் வந்து ஷூட் பண்ணி உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் டைரெக்டாக கூட யூ கேன் கான்டாக்ட் வித் regarding this. Here the PREM'S signing out.